EQs நம்ம இப்போ எரவிக்குளம் வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட நிற்கிறோம். தண்ணி செம்மையாக போயிட்டுருக்கு. தண்ணியோட லெவல் வேறு லெவலில் இருக்குது. டிக்கெட் வந்து 50 ரூபாய் ஒரு ஆளுக்கு. ஸோ கேமராக்கெலாம் எந்த காஸ்ட்டும் பண்ணுறதில்ல. ஸோ உள்ளே வாங்க, உள்ளே வந்துட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸ்லேயே வாட்டர் ஃபால்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஸோ தண்ணி லெவல் எப்போ வேணாலும் இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப சேஃபாக வந்துட்டு போங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 1/2 hour வரைக்கும் அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கிற பிளேஸ் தான் இது. नजरिया लागे नहीं कहीं ओ नजरिया लागे नहीं कहीं ना நம்ம ஃபைனலாக வந்துட்டோம். என் பின்னாடி தான் அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, எரவிக்குளம் வாட்டர் ஃபால்ஸு. வேறு லெவலில் ஃப்ளோ இருக்குங்க, தண்ணி வேறு லெவலில் இருக்குது. கைஸ், நான் இங்கே ஒரு பாறை மேலே உட்காந்துட்டேன். எதுக்கு உட்காந்தேன் அப்படின்னா, அந்த ஃபால்ஸ்லேருந்து சின்ன சின்ன சாரல் வந்து இந்த கல்லில் உட்காந்தா வந்து மேலே படுது. ஐயோ, அது சொல்கிறதுக்கு வந்து வார்த்தை இல்லைங்க. அவ்வளோ கவிதையாக இருக்குது, மனசுக்கு அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லா கவலையுமே மறந்துடும் இங்கே வந்து உட்காந்தா. நிஜமாலே சாரல் தெரியுதா உங்களுக்கு? நான் இங்கே உட்காந்துருக்கேன், அந்த சாரல் எப்படி வருது பாருங்களேன். நான் வேணா க்ளோஸ் போய் காட்டுறேன், உங்களுக்கு தெரியும் நம்புறேன். ஸோ அது வந்து இப்போ என் மேலே பட்டுட்டு இங்கேருந்து கிராஸ் ஆகி போகுது கரெக்டாக இந்த கல்லில். ஐயோ, வேற லெவலில் இருக்குங்க, வேற லெவலில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு பியூட்டிஃபுல்லான இன்னொரு பிளேஸில் டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் டேக் கேர் ஃப்ரம் EQ அண்ட் டீம். டேக் கேர், பை.